Hello everyone. Today we are going to see English Purvi Unit 2 from Wit and Humor, Prose, Animals, Birds and Dr. Dolittle. Line by line, Tamil explanation will be done. இப்போ இந்த ஸ்டோரியில் இருக்க மெயின் கேரக்டர்ஸ் பற்றி பார்த்துருவோம். இதில் வந்து டாக்டர் டூலிட்டில் ஃபஸ்ட்டு மெயின் கேரக்டர். அப்புறம் அவர் கூட ரெகுலராக கான்வர்சேஷன் பண்ணுறது யாருன்னா இந்த பேரட் பாலினேசியா தான். அடுத்தது ஒரு கேட்ஸ் ஃபுட் மேன் இருக்கார். அப்புறம் ஃபியூ அனிமல்ஸ்லாம் பேசுது அவர்கிட்ட. இப்போ வாங்க ஸ்டோரி பார்க்கலாம். டாக்டர் டூலிட்டில் வாஸ் சிட்டிங் இன் ஹிஸ் கிச்சன் டாக்கிங் வித் த கேட்ஸ் ஃபுட் மேன் who had come to see him with a stomach ache. இந்த டாக்டர் டூலிட்டில் வந்து இப்போ கிச்சனில் இருக்கார். அப்போ அவரை பார்க்குறதுக்காண்டி ஒரு பேஷண்ட் வர்றாரு. அவர் யாருன்னா கேட்ஸ் ஃபுட்மேன். அப்படின்னா அந்த இப்போ ஃபிஷ்ஷுக்கெலாம் ஒரு ஃபுட்டு தயாரித்து வைக்கிறாங்களே அதுபோல் இவர் வந்து கேட்ஸ் ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறவர். அண்ட் ஹி ஹேஸ் கம் டு see த டாக்டர் பிகாஸ் அவருக்கு ஸ்டமக் பெயின் இருக்கிறதுனால தான். அடுத்தது வை டோன்ட் யூ கிவ் அப் பீயிங் எ பீப்புள்ஸ் டாக்டர் அண்ட் பி அனிமல் டாக்டர் ஆஸ் த கேட்ஸ் ஃபுட் மேன். இந்த பேஷண்ட் என்ன கேட்குற பாருங்க, நீங்கள் வந்து பீப்புள் டாக்டராக இருக்கிறத விட்டுட்டு ஏன் அனிமல் டாக்டராக மாறக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு. The parrot Polynesia was sitting in the window looking out at the rain and singing a sailor's song to herself. She stopped singing and started to listen. இந்த பேரட் ஒன்று இருக்குது அவரோட வீட்டில், அது பேர் பாலினேசியா. அது விண்டோக்கிட்ட உட்காந்துக்கிட்டு ரெயினை ஜாலியாக பார்த்துக்கிட்டே ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டோடனே அது பாட்டு பாடுறத நிறுத்திட்டு என்ன பேசுகிறாங்க அப்படின்னு கவனிக்குது. You see, doctor, the cat's footman went on. You know all about animals, much more than what these wits here do. The book you wrote about cats, why, it's wonderful. I can't read or write myself. My wife Theodosia is a scholar and she read your book to me. You might have been a cat yourself. You know the way they think. இப்போ இந்த கேட்ஸ்மேன் சொல்கிறாரு, நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த அனிமல்ஸ்லாம் பற்றி ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு. எப்படின்னா இவர் ஒரு புக் எழுதியிருக்காரு இந்த டாக்டர் கேட்ஸை பற்றி. அவர் எழுதியிருக்க விதத்தை பார்த்தாக்கா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த கேட்ஸ்மேனுக்கு படிக்க தெரியாது. அவரோட ஒய்ஃப் தான் படித்து காட்டியிருக்காராம் அந்த புக்ஸ் எல்லாத்தையும். அப்படி படித்ததை ரசித்து பார்க்கும்போது பார்த்தா இந்த டாக்டரே ஒரு கேட் மாதிரி இருந்த மாதிரி எழுதியிருக்காராம். அவ்வளோ அருமையாக அந்த கேட்ஸோட திங்கிங் பற்றியும் அவங்க அந்த கேட்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணுறதுங்கிறத பற்றிலாம் ரொம்ப சூப்பராக எழுதியிருக்காராம். அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா அனிமல்ஸ் டாக்டராக மாறிடலாம். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லா வெட்னரி டாக்டர்ஸை விட உங்களுக்கு நிறைய அனிமல்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறார் இவர். When the cat's footman had gone, the parrot flew off the window onto the doctor's table and said, "That man has got sense. That's what you ought to do. Be an animal doctor. Give the silly people up. If they haven't brain enough to see you are the best doctor in the world, take care of animals instead. They'll soon find it out. Be an animal doctor." இப்போ இந்த கேட்ஸ் ஃபுட்மேன் கிளம்பி போயிட்டாரு பேசிகிட்டு இருந்துட்டு. உடனே இந்த பேரட் என்ன பண்ணுது, மெல்லமாக பறந்து இந்த டாக்டரோட டேபிள் மேலே வந்து உட்காந்துட்டு சொல்லிகிட்ருக்கு. அந்த கேட்ஸ் ஃபுட்மேன் இருக்கார்ல, அவர் ரொம்ப சென்சிபிளாக தெரிகிறாரு. அவர் சொல்கிறதான் கரெக்டு. நீங்கள் வந்து அனிமல் டாக்டராக தான் மாறணும். இந்த மனுஷங்களுக்கெலாம் வந்து உங்களுக்கு புரியாது. ரொம்ப நீங்கள் யூ ஆர் த பெஸ்ட் டாக்டர் இன் த வேர்ல்டு அப்படிங்கிறது இந்த பீப்புளுக்கு புரியலைனாலும் பரவாயில்ல. ஆனால் அனிமல் டாக்டர் ஆனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அனிமல்ஸ் சீக்கிரமாக புரிஞ்சிடும் யூ ஆர் த பெஸ்ட் டாக்டர் இந்த வேர்ல்டுன்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து இந்த பேரட் அவர்கிட்ட சொல்லிகிட்ருக்கு. "Oh, there are plenty of animal doctors," said John Dolittle, putting the flower pots outside on the windowsill to get the rain. அவனே ஆமாம், இங்கே நிறைய அனிமல் டாக்டர்ஸ் இருக்காங்க தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் அங்கே இருக்கிற அந்த ஃப்ளவர் பாட்டை எடுத்து வெளியில் அந்த மழை தண்ணி கிடைக்கிற மாதிரி விண்டோசில் மேலே வைக்கிறாரு. "Yes, there are plenty," said Polynesia, "but none of them are any good at all." ஆமாம், எனக்கும் தெரியும் நிறைய டாக்டர் இருக்காங்கன்னு, ஆனால் எந்த டாக்டருமே ரொம்ப நல்ல டாக்டர்லாம் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலினேசியா சொல்லுது. "Now listen, doctor, and I'll tell you something." இருங்க டாக்டர், நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. என்ன சொல்லுது பாருங்கள். "Did you know that animals can talk?
உங்களுக்கு தெரியுமா அனிமல்ஸ் கூட பேசுன்னு சொல்லிட்டு, ஐ நோ தட் பேரட்ஸ் கேன் டாக் செட் த டாக்டர். உடனே டாக்டர் சொல்கிறாரு, எனக்கு தெரியுமே பேரட்ஸ்லாம் நல்லா பேசுன்னு தெரியுமே அப்படிங்கிறார். ஓ, வி பேரட் கேன் டாக் இன் டூ லாங்குவேஜஸ், பீப்புள்ஸ் லாங்குவேஜ் அண்ட் பேர்ட்ஸ் லாங்குவேஜ் செட் பாலினேசியா ப்ரௌட்லி. உடனே இந்த பேரட் சொல்லுது ரொம்ப ப்ரௌடாக, உங்களுக்கு தெரியுமா நான் வந்து நீங்கள் சொல்லித்தர மாதிரி பீப்புள்ஸ் லாங்குவேஜும் பேசுவோம், அதே போல் நாங்கள் எங்களுக்குள்ளே பேசிக்கிறதுக்கு ஒரு பேர்ட் லாங்குவேஜ் வேறு இருக்குது, பறவைகளுடைய லாங்குவேஜ் வேறு இருக்குது அப்படி சொல்லுது. இஃப் ஐ சே பாலி வான்ஸ் அ கிராக்கர் யூ அண்டர்ஸ்டாண்ட் மீ. ஸோ நான் இப்படி சொன்னேன்னா பாலி வான்ஸ் அ கிராக்கர் அப்படி சொன்னால் உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஒரு பிஸ்கட் வேணும்னு கேட்குறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆனால் எங்களோட லாங்குவேஜில் நான் பேசினா உங்களுக்கு புரியாது. பாருங்கள் இப்போது, பட் ஹியர் திஸ் காக்கா ஓ இ ஃபீஃபி இப்படி பேசி காட்டுது. இப்போ உங்களுக்கு புரியுதா அப்படி கேட்குது. உடனே குட் கிரேசியஸ் கிரைட் த டாக்டர், வாட் டஸ் தட் மீன். உடனே டாக்டர் சொல்கிறார், ஓ சூப்பராக இருக்கே, இது என்ன இப்படி பேசுகிறீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாரு. தட் மீன்ஸ் ஈஸ் த பாரிஜ் ஹாட் அட் த பேர்ட் லாங்குவேஜ். உடனே இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த பாரிஜ் செஞ்சு வச்சுருக்கீங்களா அது இன்னும் ஹீட்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறேன் அப்படின்னு சொல்லுது. My, you don't say so, said the doctor. You never talked that way to me before. உடனே இந்த டாக்டர் கேட்குறாரு, நீ இந்த மாதிரி லாங்குவேஜில் என்கிட்ட இது வரைக்கும் நீ பேசுனதே இல்லையே அப்படி சொல்லி கேட்குறாரு. What would have been the good, said Polynesia, dusting some cracker crumbs on her left wing. You wouldn't have understood me if I had. ஒன்று ரொம்ப அப்படி ரொம்ப கேர்லெஸ்ஸாக பதில் சொல்லுது பாருது. நான் சொல்லியிருந்தா மட்டும் என்ன அவங்களுக்கு புரிஞ்சா இருக்க போகுது அப்படி சொல்லிட்டு அதோடய விங்ஸில் ஒரு சின்ன ஒரு பிஸ்கட் பீஸ் இருக்கிறத தட்டி விட்டுக்கிட்டே பேசிகிட்ருக்கு. டெல் மீ சம் மோர் செட் த டாக்டர், all excited, and he rushed over to the drawer and came back with a book and a pencil. Now don't go too fast and I'll write it down. This is interesting, very interesting, something quite new. Give me the birds ABC first slowly now. உடனே இவருக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இந்த டாக்டர் ஓடி போயிட்டு அவரோட ட்ராலேருந்து ஒரு நோட் புக்கையும் ஒரு பென்சிலையும் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த பேரட்டை சொல்கிறாரு, சரி இப்போ நீ வந்து பேர்ட்ஸ்க்கான ஏபிசிடி பற்றி சொல்லிக் கொடு, மெதுவாக சொல்லு, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகாத, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்கள் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்கிறாரு. So that was the way the doctor came to know that animals had a language of their own and could talk to one another. ஸோ இப்படி தான் அந்த டாக்டருக்கு தெரிஞ்சுக்கிட்டாரு, பேர்ட்ஸ்லாம் கூட அவங்க லாங்குவேஜில் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் மாறி மாறி பேசிக்கிடுவாங்க போல இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். அண்ட் ஆல் தட் ஆஃப்டர்நூன் வைல் இட் வாஸ் ரெய்னிங், பாலினேசியா sat on the kitchen table giving him bird words to put down in the book. ஸோ அன்றைக்கி மதியானம் மழை பெஞ்சிட்ருக்குல்ல, அந்த மழை பெஞ்சிட்ருக்கும்போது ஃபுல்லாக உட்காந்து ஒரு வேர்ட்ஸாக சொல்லி கொடுக்குது இந்த பேர்ட்ஸ் அவங்களோட லாங்குவேஜ் எல்லாத்தையும். At tea time, when the dog Zip came in, the parrot said to the doctor, see, he's talking to you. அப்போ ஈவினிங் டீ டைம் ஆனோன்னா இவர்கிட்ட ஒரு டாக் கூட வச்சுருக்காரு, ஜிப் அதோட பேர். இப்போ பாருங்கள், ஜிப் கூட உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லுது அந்த பேரட். லுக்ஸ் டு மீ ஆஸ் தோ ஹீ வர் ஸ்க்ராச்சிங் ஹிஸ் இயர் செட் த டாக்டர். ஆனால் எனக்கு பார்த்தா அது ஏதோ காது அப்படி சொரிஞ்சிட்ருக்க மாதிரிலாம் தெரியுது அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்குறார். பட் அனிமல்ஸ் டோன்ட் ஆல்வேஸ் ஸ்பீக் வித் தர் மவுத் செட் த பேரட் இன் ஹை வாய்ஸ் ரேசிங் ஹர் ஐப்ரோஸ். உடனே இந்த பேரட்டு பாருங்கள் ரொம்ப தெளிவாக பேசுதான், கண்ணெல்லாம் அப்படி புருவத்தெல்லாம் தூக்கிட்டு ரொம்ப லவுட் வாய்ஸாக சொல்லுது. அனிமல்ஸ் வந்து எப்போதுமே வாயாலே பேசாது அப்படின்னு சொல்லுது. தே டாக் வித் their இயர்ஸ், வித் their ஃபீட், வித் their டெய்ல்ஸ், வித் எவ்ரி திங். ஸோ அதுங்க எப்படிலாம் அனிமல்ஸ் பேசுமா, அதோட டெய்ல் ஆட்டிட்டு பேசுமா, இல்லைனா இயர்ஸ் அப்படி தூக்கிட்டு பேசுமா, அப்புறம் அப்படி காலில் பேசுமா, எப்படி வேணாலும் பேசும் அப்படி சொல்லுது. நம்மளே பார்த்துருக்கோம்ல, நம்ம அனிமல்ஸை கூப்பிட்றோன்னா டக்குன்னு காதை அப்படி ஸ்ட்ரெயிட்டன் பண்ணும். அடுத்தது நம்மளுக்கு ஏதாவது அதுக்கு தேவைன்னா அப்படியே வால் ஆட்டும். அது மாதிரிலாம் அந்த பேர்டு சொல்லி கொடுக்குது இவருக்கு. சம்டைம்ஸ் தே டோன்ட் வாண்ட் டு மேக் அ நாய்ஸ். டு யூ see now the way he is twitching up one side of his nose. நேரத்துலையுமே அனிமல்ஸு சத்தமாகவே பேசாது. இப்போ கூட பாருங்கள், குவைட்டாக அதோட ஒரு நோஸை மட்டும் லிஃப்ட் பண்ணி காமிக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லுது.
வாட்ஸ் தட் மீன் அஸ் த டாக்டர். டாக்டர் உடனே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாரு. தட் மீன்ஸ் காண்ட் யூ சி தட் இட் ஹஸ் ஸ்டாப் ரெய்னிங். இது கொஷின் கேட்குதான். இப்போ பார்த்தீங்களா இல்லையா மழை நின்றுச்சு அப்படின்னு சொல்லுதான். He is asking your question. Dogs nearly always use their noses for asking questions. Dogs எப்பயுமே அதோட நோஸில் தான் கொஸ்டின் கேட்கும் அப்படின்னு சொல்லுது. After a while, with the parrot's help, the doctor got to learn the language of the animals so well that he could talk to them himself and understand everything they said. Then he gave up being a people's doctor altogether. ஸோ இந்த பாலினேசியோட ஹெல்ப்பில் இவர் எல்லா அனிமல்ஸோட லாங்குவேஜையும் கற்றுக்கிட்டு இப்போ என்ன பண்ணிட்டாரு, அவர் டோட்டலாகவே அனிமல் டாக்டராக மாறிட்டார். As soon as the cat's footman had told everyone that John Dolittle was going to become an animal doctor, old ladies began to bring him their pet pugs and poodles who had eaten too much cakes, and farmers came many miles to show him sick cows and sheep. ஸோ இந்த கேட்ஸ் ஃபுட்மேன் இருக்கார்ல, அவர் போயிட்டு எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டார். நம்ம டாக்டர் வந்து இப்போ பீப்புள் டாக்டர்லேருந்து அனிமல் டாக்டராக மாற போகிறாரு அப்படின்னு சொன்னதுமே என்னாச்சு, இல்லை அந்த ஓல்ட் லேடிஸ்லாம் அவங்க வீட்டிலலாம் பெட் டாக்ஸ் வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் நிறைய கேக்லாம் சாப்பிட்டு ஸ்டமக் அப்செட் ஆகிருக்கு, டாக்லாம் தூக்கிட்டு வந்துடுறாங்க அந்த டாக்டர்கிட்ட காட்டுறதுக்கு. அடுத்தது ஃபார்மர்ஸ்லாம் ரொம்ப தூரத்துலேருந்து அவங்களோட சிக்கான இருக்க கவுஸு ஷீப்பு இது எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து டாக்டர்கிட்ட காமிக்கிறதுக்கு வராங்க. One day, a plough horse was brought to him, and the poor thing was terribly glad to find a man who could talk in horse language. ஒரு நாள் இந்த ப்ளாவ் ஹார்ஸ்னால் ஏறுழுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, வயல் ஏறுழுது இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணுற ஹார்ஸை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு இந்த டாக்டர் ஹார்ஸ் லாங்குவேஜில் பேசுகிறத பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. யூ நோ டாக்டர், செட் த ஹார்ஸ், தட் வெட் ஓவர் த ஹில் நோஸ் நத்திங் அட் ஆல். அது உடனே இந்த டாக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுது. அந்த மலையில் இருக்கிற அந்த டாக்டர் இருக்கார்ல, அவருக்கு எதுவுமே தெரியாது டாக்டர் அப்படி சொல்லுது. He has been treating me 6 weeks now for something or the other. இவர் இப்போ எனக்கு ஒரு 6 வீக்ஸாக எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கார், ஒன்று மாற்றி ஒன்று ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே தான் இருக்கார். வாட் ஐ நீட் இஸ் ஸ்பெக்டக்கிள்ஸ். எனக்கு என்ன தேவைன்னா கண்ணாடி தான் போட்டுக்கணும் அப்படி சொல்லுது. ஐ எம் கோயிங் பிளைண்ட் இன் ஒன் ஐ. எனக்கு ஒரு கண்ணு தெரியாமல் போயிட்டுருக்கு. தெர் இஸ் நோ ரீசன் ஒய் ஹார்ஸஸ் ஷுடின் வியர் கிளாஸஸ் த சேம் அஸ் பீப்புள். எனக்கு ஒன்றும் புரியல, ஏன் ஹார்ஸ்லாம் கூட மனிதர்கள் போட்டுக்கிற மாதிரி கண்ணாடி போட்டுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. பட் தட் ஸ்டூபிட் மேன் ஓவர் த ஹில் நெவர் ஈவன் லுக்ட் அட் மை ஐஸ். ஆனால் அந்த அறிவுக்கட்ட டாக்டர் இருக்காரே, அவர் என்னோட கண்ணை ஒரு தடவை கூட செக் பண்ணியே பார்க்கல. ஹீ கெப்ட் ஆன் கிவிங் மீ பிக் பில்ஸ். அவர் பெரிய பெரிய மாத்திரையாக கொடுத்துட்டே இருக்கார் எனக்கு. ஐ ட்ரை டு டெல் ஹிம் பட் ஹீ குடின்ட் அண்டர்ஸ்டாண்ட் அ வேர்ட் ஆஃப் ஹார்ஸ் லாங்குவேஜ். நான் அவர்கிட்ட சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன், ஆனால் அவருக்கு ஒரு வேர்டு கூட எங்களோட லாங்குவேஜே புரியவே இல்லை. வாட் ஐ நீட் இஸ் ஸ்பெக்டக்கிள்ஸ். எனக்கு என்ன தேவைன்னா இப்போ ஒரு கண்ணாடி தான் நான் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லுது. அஃப்கோர்ஸ் said the doctor, I'll get you some at once. உடனே டாக்டர் சொல்கிறார், ஓகே உனக்கு கண்டிப்பாக இந்த இப்போ இது ரெடி பண்ணிடலாம் அப்படி சொல்கிறார். I'd like a pair like yours, said the horse, only green. உடனே இந்த ஹார்ஸ் எப்படி பேச பாருங்கள், எனக்கு உங்களை மாதிரியே தான் கண்ணாடி வேணும், இந்த க்ரீன் கலர் கண்ணாடி தான் வேணும் அப்படிங்குது. அதாவது இந்த கூலிங் கிளாஸ் போடுவோம் இல்லையா, அது மாதிரி கேட்குது. they'll keep the sun out of my eyes while I'm plowing the field. நான் ஃபீல்டில் போய் ஒர்க் பண்ணும்போது என்னை ரொம்ப வந்து சன்லைட்டு ஹார்ம் பண்ணாமல் வச்சுருக்கோம் அது அப்படி சொல்லுது. certainly said the doctor, green ones you shall have அப்படிங்கிற டாக்டர். உடனே கண்டிப்பாக உனக்கு ஒரு க்ரீன் கிளாஸே கொடுத்துடலாம் அப்படி சொல்கிறாரு. யூ நோ த ட்ரபிள் இஸ் சார், said the plough horse as the doctor opened the front door to let him out. உடனே சரி அவர் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டாரு. உடனே வெளில போகிறக்காண்டி கதை ஃப்ரண்ட் டோர் திறந்து விடும்போது சொல்லுது, டாக்டர் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படி சொல்லுது. த ட்ரபிள் இஸ் தட் எனிபடி திங்க் ஹீ கேன் டாக்டர் அனிமல்ஸ் ஜஸ்ட் பிகாஸ் த அனிமல்ஸ் டோன்ட் கம்ப்ளைன். நினச்சிக்கிறாங்க யார் வேணால் டாக்டர் எல்லா அனிமல்ஸ்க்கு அப்படின்னு. ஏன்னா அனிமல்ஸ் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணாதில்ல, அதனால அவங்க யார் வேணால் அனிமல் டாக்டரில் ஆயிக்கலாம்னு நினச்சிக்கிறாங்க. ஆஸ் a matter of fact, it takes a much clever man to be a really good animal doctor than it does to be a good people's doctor.
ஸோ அனிமல் டாக்டராக இருக்கவங்க வந்து பீப்புள் டாக்டரை விட ரொம்ப அறிவாளியாக இருக்கவங்களா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. வெல் வெல் செட் த டாக்டர். உடனே சரி சரி அப்படிங்கிறா டாக்டர். வென் வில் மை கிளாஸஸ் பி ரெடி? அது கருத்தாக கேட்டுட்டு போகுது பாருங்க போகும்போது. என்னோடய கிளாஸ் எப்போ ரெடி ஆகும் அப்படின்னு கேட்டு போகுது. I'll have them for you next week, said the doctor. Come in again Tuesday. Good morning. ஸோ டாக்டர் சொல்லிட்டாரு, ஓகே நெக்ஸ்ட் வீக் நீங்கள் வாங்க, டியூஸ்டே போலலாம் உங்களோட ஸ்பெக்டக்கல்ஸ் ரெடி ஆயிரும் அப்படி சொல்லிட்டாரு. தென் ஜான் டூலிட்டில் காட் அ ஃபைன் பிக் pair of green spectacles, and the plough horse stopped going blind in one eye and could see as well as ever. ஸோ அதுக்கு ஒரே ஒரு கண்ணில் மட்டும் சைட் கம்மியாக இருந்துச்சுல்ல, இப்போ அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிட்டு முன்னாடி போலே அது நார்மலாக இப்போ பார்க்க ஆரம்பிச்சிச்சு ஸ்பெக்டக்கல் போட்ட பிறகு. And soon it became a common sight to see farm animals wearing glasses in the countryside round puddle by. ஸோ இப்போ பார்த்தா எல்லா அனிமல்ஸும் கண்ணாடி போட ஆரம்பிச்சிச்சு அந்த கண்ட்ரி சைடில்னா அந்த வில்லேஜ் பக்கம் அந்த ரூரல் ஏரியாவில் இப்போ காமனாகவே எல்லா அனிமலுமே கண்ணாடி போட ஆரம்பிச்சிருச்சு கண்ணில் ப்ராப்ளம் இருந்ததுனாக்கா. அந்த பிளைண்ட் ஹார்ஸ் வாஸ் அ திங் அன்னோன். ஸோ இட்ஸ் அ ஃப்ரேஸ் ஹியர். இந்த ப்ராப்ளம் குதிரைக்கு என்ன இருக்குது ப்ராப்ளங்கிறத தெரிகிற அளவுக்கு நாலேஜபிள் பர்சனாக இருந்தாக்கா என்ன மாதிரியான பிரச்சனைனா கூட சால்வ் பண்ணிடலாம். ஸோ இந்த டாக்டர் வந்து நல்ல நாலேஜபிள் பர்சனாக இருந்தனால அதுக்கு ஐசைட்டில் தான் ப்ராப்ளம்ங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அதை ரெக்டிஃபை பண்ணிட்டாரு அப்படிங்கிறத சொல்ல வரேன். And so it was with all the other animals that were brought to him. ஸோ இது மாதிரியே இந்த ஹார்ஸ் மாதிரியே அவர்கிட்ட வர எல்லா அனிமல்ஸுமே ரொம்ப சீக்கிரமாக சரியாகி போயிடுறாங்க. As soon as they found that he could talk their language, they told him where the pain was and how they felt, and of course it was easy for him to cure them. இவருக்கு எல்லா அனிமலோட லாங்குவேஜுமே தெரியுது. எல்லா அனிமல்ஸும் வந்தோடனே அவர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுது, என்ன ப்ராப்ளம், உங்களுக்கு எங்கே பெயின் இருக்குது, அப்புறம் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு எப்படி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறலாம் கம்யூனிகேட் பண்ணுறதுனால எல்லாமே சீக்கிரமாக ஈஸியாக அவர் க்யூர் பண்ணி அனுப்பி விட்றாரு. Now all these animals went back and told their brothers and friends that there was a doctor in the little house with a big garden who really was a doctor. ஸோ இப்போ க்யூர் ஆகி போகிற எல்லா அனிமல்ஸும் என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருக்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் எல்லார்ட்டையும் போய் சொல்கிறாங்க, அந்த ஒரு சின்ன ஹவுஸ் இருக்குல்ல, அந்த ஹவுஸில் இருக்கிற டாக்டர் ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிறாரு, அவருக்கு பெரிய கார்டன் கூட இருக்குது அங்கே அப்படிலாம் சொல்கிறாங்க. அவர் தான் உண்மையான டாக்டர் அப்படின்னு எல்லாட்டையும் போய் சொல்கிறாங்க. அண்ட் வென் எவர் எனி கிரியேச்சர் காட் சிக், நாட் ஓன்லி ஹார்சஸ் அண்ட் கவுஸ் அண்ட் டாக்ஸ் பட் ஆல் த லிட்டில் திங்ஸ் ஆஃப் த ஃபீல்ட்ஸ் லைக் harvest mice, badgers and bats all came at once to the house on the edge of the town, so that his big garden was nearly always crowded with animals trying to get in to see him. ஸோ இப்படி போய் எல்லா அனிமல்ஸிலும் ஒருத்தர்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கிறதுனால எப்போ பார்த்தாலும் அவரோட வீடு வந்து ஃபுல்லாக இருக்குதான். இந்த ஹார்ஸு கவு இதுங்க மட்டும் இல்லாமல் எல்லாம் இந்த ஃபீல்டில் இருக்கிற குட்டி குட்டி அனிமல்ஸ்லாம் கூட வர ஆரம்பிச்சிருச்சு அவர்கிட்ட. ஸோ மெனி ஸ்மால் அனிமல்ஸ் சொன்னாங்களே, என்னென்ன அனிமல்ஸ் பாருங்கள், லைக் ஹார்வெஸ்ட் மைஸ்னால் அந்த வயலில் இருக்கும்ல சுண்டெலிலாம் அந்த மாதிரி எலி. அடுத்தது பேட்ஜர்ஸ்னாக்கா வளைக்கரடின்னு சொல்கிறாங்க. அது வந்து இந்த அது ஒரு ஹோல் பண்ணி அந்த ஹோல்குள்ளே தான் இருக்குமா. அண்ட் பேட்ஸ்னாக்கா உங்களுக்கு தெரியும், வவ்வால். இந்த மாதிரி சின்ன சின்ன அனிமல்ஸ் கூட வந்து அவரோட வீட்டு வாசலில் நின்றுட்டுருக்கு. அதனால் அவரோட கார்டன் பார்த்தா எப்போயுமே அனிமல்ஸ்னால ஃபுல்லாகி தான் இருக்குதான். தேர் வர் so many that came that he had to have special doors made for different kinds. இப்படி நிறைய அனிமல்ஸ் வந்ததுனால இவர் நிறைய பாதைகள் வைக்க வேண்டியதாக இருக்குது. எப்படி நம்மளுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது பார்த்துருக்கோம் இல்லையா, ஜென்ஸுக்கு வேறு பாதையில் நிற்கணும், அடுத்தது லேடிஸ் வந்து வேறு பாதையில் போகணும், அப்படிலாம் வச்சுருப்பாங்க இல்லையா. அதுபோல் இவரும் டிஃப்ரெண்ட் பாத் வச்சுருக்கிறார். He wrote horses over the front door. ஃப்ரண்ட் டோரில் பார்த்தா ஹார்ஸுக்கான பாதை. அடுத்தது கவுஸ் ஓவர் த சைட் டோர். கவுஸ்லாம் சைட் டோர் வழியாக தான் வரணும். அண்ட் ஷீப் ஆன் த கிச்சன் டோர். ஷீப் எங்கேருந்து வரணும், ஆடெல்லாம் கிச்சன் டோர் வழியாக வரணும். அடுத்தது ஈச் கைண்ட் ஆஃப் அனிமல் ஹேட் அ செப்பரேட் டோர். ஒரு விதமான அனிமலுக்கும் வேறு மாதிரியான டோர் வச்சுருக்கார். ஈவன் த மைஸ் ஹேட் அ டைனி டனல் மேட் ஃபார் தெம் இன் டு த செல்லர். செல்லர்னால் அண்டர் கிரவுண்ட் மாதிரி, அந்த ஸ்டோரேஜ் ஐட்டம்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் அது மாதிரியான ஒரு இடம். ஈவன் எலி கூட அந்த மாதிரி அந்த செல்லர் வழியாக வர்றதுக்கு ஒரு டனல் மாதிரி வச்சுருக்காரு. வேர் தே வெயிட்டட் பேஷியன்ட்லி இன் ரோஸ் ஃபார் த டாக்டர் டு கம் ரவுண்ட் டு தெம். ஸோ எல்லா அனிமல்ஸும் அங்கங்கே அப்படியே லைனில் நின்றுட்டுருக்காங்க
டாக்டர் அப்படியே வரிசையாக ரவுண்ட்ஸ் வந்துகிட்டே இருப்பார். அவர் வர வரைக்கும் எல்லாம் அமைதியாக பொறுமையாக காத்துட்ருக்காங்க. And so, in a few years' time, every living thing for miles and miles got to know about John Dolittle, MD. ஸோ கொஞ்சம் வருஷத்துலேயே பல மைல் தூரத்தில் இருக்க அனிமல்ஸ்க்கெல்லாம் இவரை பற்றி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் த பேர்ட்ஸ் ஹூ ஃப்ளூ டு த அதர் கண்ட்ரீஸ் இன் த வின்டர் டோல் த அனிமல்ஸ் இன் ஃபாரின் லேண்ட் அபவுட் Dolittle, who could understand their talk and help them in their troubles. ஸோ எப்படி தெரிஞ்சிச்சு நிறைய மைல் தூரத்தில் இருக்க பேர்ட்ஸ் அனிமல்ஸ்க்கெலாம்னா, இந்த பேர்ட்ஸ்லாம் வந்து வின்டர் சீசனில் மைக்ரேட் பண்ணி போகும் இல்லையா, அந்த பேர்ட்ஸ்லாம் போயிட்டு ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்கிற எல்லா அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் கிட்டலாம் போய் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. டூலிட்டில்னு ஒரு டாக்டர் இருக்கார், அவருக்கு நம்மளோட லாங்குவேஜ்லாம் தெரியுது, அவர் ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணுறாரு, ரொம்ப நல்ல டாக்டர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன் திஸ் வே ஹீ பிகேம் ஃபேமஸ் அமாங் த அனிமல்ஸ் ஆல் ஓவர் த வேர்ல்டு. இப்படி தான் அவர் உலகம் ஃபுல்லுக்கும் ஃபேமஸ் ஆகிட்டார் அனிமல்ஸ் கிட்ட. ஹீ வாஸ் ஹாப்பி அண்ட் லைக்ட் ஹிஸ் லைஃப் வெரி மச். ஸோ இவர் எல்லா அனிமல்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுனால ரொம்ப ஹாப்பியாக இருந்தார் அண்ட் லிவ்ட் அ ஹாப்பி லைஃப். இந்த லெசன் யார் எழுதியிருக்காங்கன்னா ஹூ லாஃப்டிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. ஸோ சில்ட்ரன், இந்த லெசன் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம்? நாலேஜ் இஸ் ஒன்லி பவர். நம்ம என்ன படிக்கிறோமோ, இல்லை டாக்டர் படித்தாலும் சரி, இன்ஜினியரிங் படித்தாலும் சரி, இல்லை வெறும் பிஏ இங்கிலீஷ் படிச்சிங்கனாலும் ஓகே தான். ஆனால் நம்ம என்ன படிக்கிறோமோ அதை நல்ல கருத்தாக படிக்கணும், நல்ல புரிஞ்சு படிக்கணும். அந்த ஃபீல்டில் நம்ம நாலேஜ் பர்சனாக இருந்தால் தான் நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? ஸோ வில் மீட் இன் த நெக்ஸ்ட் லெசன் சில்ட்ரன். Till then, bye. God bless all of you.